ரெடியா அடி பொழிச்சிட்டான் சுட தெரியுமா உனக்கு அடிச்சு அடிதான் பொழிக்காம வரல எண்டுல இருக்கிறத பிடிச்சி அடிச்சுட்டான் சத்தியமா சொல்லு குறிப்பாத்து அடிச்சது பின்னாடி ஆள் நிறுத்திருக்கேன் அப்படி பொழிக்காம காலு இப்படி எந்த ஒரு கரெக்டாக ஒரு வீடியோலாம் கரெக்டாக தான் எடுத்துட்டு இருக்காங்க இல்ல பின்னாடி தான் ஆள் விட்டுருக்கேன் அப்படி அவ்வளோ தெரிஞ்சுருக்காங்களா ஐயோ நீங்க 15 சொன்னா சுவாலி முடிஞ்சங்க ஆளு அப்ப அந்த அண்ணன் 5th போடும்போது தான் ஏதோ சொல்லி போடுறாங்க அப்ப ஆளு பேருக்கு நீ சம்பளம் கொடுக்கலையா இருக்கு பின்னாடி இருந்த ஆளுக்கு ஏதாவது கூட்டத்தில் அடி அப்பதான் ஏதாவது நடிக்கும் இவ பொழிச்சிட்டோம்ல அடுத்து மீன் 6 மீண்டும் மாறு ஃப்ரீ ஏன்னா இதுலயே 6 அடி தான் திரும்ப தருவீங்களா ரொம்ப திரும்ப தரல கம்பெனி தட்டி பாருங்க ரொம்ப ஓவர் இது உங்களுக்கு பொழிக்காமல குறி வச்சாலும் ஏதோ பின்னாடி ஆளை விட்டுற கேட்டு நீ ஏமாத்துவீங்களே இது அழகா இருக்கு சொல்றீங்க அழகா இருக்கா எப்ப சுட்ட இனி அவள் சுடத நீ சேர்த்து சுடுன்னு நினைக்கிறேன் அவ்வளவு ஃப்ராடு ஒக்கா மக்கா தலி இறுதி ஆட்டமா ஸ்டைல சுடு ஸ்டைல சுடு ஸ்டைல கவுட்டைக்கு வச்சு சுடு போ போ முடிஞ்சு இல்லைண்ணே அவ்வளோதான் துப்பாக்கி தூக்கம்